ஆல்ரெடி இதோட பார்ட் 1 நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் நான் உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் இட். தென் நேச்சர் அண்ட் நர்ச்சர் இன் இயர்லி சைல்டு டெவலப்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட இன்ட்ரடக்ஷன் பார்ட் ஆல்ரெடி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அண்ட் தென் இதோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் நேச்சர் மூலியமாக தான் நடக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. என்ன நேச்சர் மூலியமாக நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் மூலியமாக தான் ஆக்சுவலாக, ஓகேங்களா, பசங்க எல்லாருமே உருவாக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நேச்சர் இல்லாமல் சைல்டுஹுட் டெவலப்மெண்ட் இருக்காது, அவங்க தான் ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது சொல்கிறாங்க. பட் ஆப்போசிட் சைடில் என்ன சொல்ல வராங்க, அதாவது நர்ச்சர் சைடில் என்ன சொல்ல வராங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா, என்ன தான் பேரண்ட் ப்ரொடெக்ட் பண்ணியிருந்தாலுமே ஆஃப்டர் தட், அதாவது ஏஜ் ஆஃப் 3 கண்டிப்பாக அவங்க ஸ்கூலுக்கு தான் வந்தாகணும். ஸ்கூலுக்கு எஜுகேஷனல் வைஸாக தான் அவங்க ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, ஓகேங்களா. அண்ட் ஈவன் தான் அவங்களோட பிஹேவியர் சேஞ்சஸ் எல்லாமே சொசைட்டி மூலியமாக தான் நடக்குது. லைக் டீச்சர்ஸை பார்த்து, அவங்களோட சரௌண்டிங்ஸ் பார்த்து, பியர் குரூப்ஸ் பார்த்து, இது எல்லாத்தாலையும் தான் சைல்டு டெவலப்மெண்ட் மோஸ்ட்லி நடக்குது அப்படின்றது சின்ன டிபேட் போகுது, ஓகேங்களா. இது ஒரு கான்ட்ரவர்சியாக நீங்கள் எழுதணும். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு எது ஞாபகம் இருக்கோ அது மட்டும் எழுதுனா போதும். என்ன ரீசன்றது பார்த்தீங்கன்னா 10 மார்க்குக்கு இவ்வளோ தான் கெப்பாசிட்டி இருக்கும், ஓகேங்களா. மோர் தென் 4 to 5 பேஜஸ் நீங்கள் எழுதுனா போதும், ஓகேங்களா. தட் மீன்ஸ் சைட்ஸ் எழுதணும் நீங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு ஜஸ்ட் நீங்கள் ஸ்டோரி ரைட் மேக் பண்ணால் போதும். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் மக்கப் பண்ணிவிட்டு எழுதவே முடியாது தியரி பேப்பர் பொறுத்த வரைக்கும். அண்ட் தென் இதோட கண்டினியூட்டி எப்படி இருக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் ஆல் சைல்டு பொறுத்த வரைக்கும் அவங்களோட சைக்காலஜிக்கல் வைஸ் அண்ட் தென் சோஷியாலஜி வைஸ் இது எல்லாமே ஒரு எஜுகேஷ்னல் ஃபீல்டுன்னு வந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட பிஹேவியர் சேஞ்சஸ் நடக்கும், ஓகேங்களா. இது யார் மூலியமாக நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கூலில், ஓகேங்களா. ஸ்கூலில் அவங்க பார்க்குற எல்லா விஷயத்தாலையும் தான் அவங்களோட சைல்டு டெவலப்மெண்ட் எல்லாமே வளர ஆரம்பிக்குது. ஸோ முழுக்க ஒரு சைல்டு டெவலப்மெண்ட்டுக்கு நர்ச்சர் தான் காரணம் அப்படின்றத ஒருத்தவங்க டிபேட் வைக்கிறாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா, என்ன தான் ஸ்கூலில் அவங்க இது பண்ணாலும் அவங்களோட ரீடிங் கெப்பாசிட்டிஸ் அண்ட் தென் அவங்களோட மற்ற பிஹேவியர்ஸ் எல்லாமே ஆஃப்டர் தட் அவங்க வீட்டுக்கு தான் கத்தாகணும் அப்படின்றது ஒரு சின்ன விஷயத்தை வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ் அண்ட் தென் என்விரான்மெண்டல் இன்ஃப்ளூயன்சஸ் இது ரெண்டுத்துக்குள்ளேயுமே ஒரு ஹியூமன் டெவலப்மெண்ட் நடக்குது அப்படின்ற ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன்ஸ் இந்த இடத்துல வைக்கிறாங்க, ஓகேங்களா. இது எல்லாமே டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் என்ன தான் இருந்தாலுமே அன்பிரடிக்டபுளாக ரெண்டுமே இருக்கணும். ஒரு சைல்டு டெவலப்மெண்ட்டுக்கு ரெண்டுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ் அப்படின்ற மாதிரி நீங்கள் எழுதணும். ஏன்னா நேச்சர் அண்ட் நர்ச்சர் கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் என்னன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கன்க்ளூஷன்றது கிடையவே கிடையாது, ஓகேங்களா. ஃபுல் அண்ட் ஃபுல் டிபேட்ஸ் தான் போயிட்டுருக்கும். ஒன்று பெருசுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னொன்று அதை விட பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ அது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்ஈக்குவலாக போயிட்டே இருக்கும். ஸோ கன்க்ளூஷனாக இது ரெண்டுமே இல்லாமல் ஒரு சைல்டு டெவலப்மெண்ட் கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு சின்ன பாயிண்ட் அங்கே மேக் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா. ஸோ கன்க்ளூஷனாக நீங்கள் இதுதான் பெருசு அதுதான் பெருசுன்னு நீங்கள் எழுதவே கூடாது. பிகாஸ் இங்கே கன்க்ளூஷன்ற ஒரு விஷயம் சைக்காலஜி வைஸ் கொடுக்கவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அதோட சொல்யூஷன்றது என்னன்றது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியாது. ஸோ இதுதான் இதோட மெயின் பார்ட், நேச்சர் அண்ட் நர்ச்சர் சைல்டு டெவலப்மெண்ட்டோட மெயின் பாயிண்ட். நேச்சர் அண்ட் நர்ச்சர் அப்படின்றது என்னன்றது பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்துமே வெர்சஸ் இது இல்லைனா அது அப்படின்ற ஒரு சின்ன டிபேட் மூலியமாக தான் சொல்லியிருக்காங்க. ஒரு இண்டிவிஜுவலோட கெப்பாசிட்டி அண்ட் தென் குவாலிட்டி எப்படி இருக்கும், ஒன்று அது நேச்சராக இருக்கலாம் இல்லைனா அது நர்ச்சராக இருக்கலாம், ஓகேங்களா. தட் இஸ் ஹெரிடிட்டி மூலியமாக அவங்களோட பிஹேவியர் சேஞ்சஸ் நடந்திருக்கலாம் இல்லைனா என்விரான்மெண்ட் மூலியமாக நடந்திருக்கலாம் அப்படின்றது தான் நீங்கள் சின்னதாக எழுதுகிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. அது ஜஸ்ட் டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணி தான் நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன பாயிண்ட்ஸ் தோணுதோ கீழே கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தென் இதோட மீனிங் என்னன்றது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேச்சர் பற்றி பார்க்கலாம். நேச்சரோட மீனிங் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் மூலியமாக ஒரு கரு உருவாச்சுன்னா அதுதான் நேச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நர்ச்சர் ஆஸ் யூஷுவல் என்விரான்மெண்ட், ஓகேங்களா. நம்ம சுற்றி இருக்கிற எல்லா விஷயமே நர்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. நேச்சரோட எக்ஸாம்பிள் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பிக் ரோல், ஓகேங்களா. அது நேச்சர் இல்லாமல் வி கான்ட் ஏபிள் டு, ஓகேங்களா, நம்ம இந்த உலகத்தில் வந்திருக்கவே முடியாது. ஸோ அது ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்காங்க. நர்ச்சர் என்னன்றது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களோட கேரக்டர்ஸ் முழுக்க ஷேப் எப்படி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட் மூலியமாக தான் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மோர் தென் 2 எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் பிளாக் பெயினில் ஹைலைட் பண்ணினாலே போதும்.
அண்ட் தென் ரோல் பற்றி எழுதணும். ரோல் அப்படின்றது என்னன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு சைல்டு டெவலப்மெண்ட்டில் வந்து எது இம்பார்ட்டன்ட் ரோலாக ப்ளே ஆகுது, நேச்சரா இல்லை நர்ச்சரா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். இன்றைக்கி வரைக்குமே அது ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் தான். ஏன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே வந்து எஜுகேஷ்னல் வைஸாக டீச்சர்ஸுமே வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அண்ட் வந்து பேரண்ட்ஸ் வந்து அவங்க சில்ட்ரன்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பார்ட்டாக தான் இருக்காங்க, ஒரு மெயின் பிளேவாக தான் வந்து ரோல் ஆகிட்டுருக்காங்க அப்படின்றது தான் வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நர்ச்சர் கான்ட்ரவர்சி மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து எஜுகேஷ்னல் சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் ஒரு வைட்டல் கொஸ்டின் மார்க் தான் அப்படின்றது சொல்லலாம். ஜென்ரலாக வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண வரைக்கும் என்னன்றது பார்த்தீங்கன்னா சிமிலாரிட்டி அண்ட் டிஃப்ரென்சஸ் வந்து மோஸ்ட்லி பேரண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஒரு ஃபேமிலியில் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? பேரண்ட்ஸ் மாதிரியே வந்து சில்ட்ரன்ஸ் இருப்பாங்களாம் வந்து கிடையாது. என்ன ரீசன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்கள் பாட்டி தாத்தா மூலியமாக, ஓகேங்களா, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் அண்ட் தென் வந்து ஆட்டிடியூட்ஸ் எல்லாமே வந்து ஒரு குழந்தைக்கு இருந்தாலுமே வந்து டிஃப்ரென்சியேஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அண்ட் ஆல்சோ சோஷியல் ரிலேஷன்ஷிப் மூலியமாகவே கூட வந்து அவங்களோட டிஃப்ரென்சியேஷன் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? பசங்க ஏதாவது நியூ வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாங்களா, பேரண்ட்ஸ் கேட்குற வார்த்தை என்னன்றது பார்த்தீங்கன்னா நீ எங்கேருந்து இந்த வார்த்தையை கற்றுக்கிட்ட அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்பாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்சிமிலாரிட்டி மூலியம் தான். ஓகேங்களா? அந்த என்விரான்மெண்டல் மூலியமாக பசங்க வளர்ந்தாலுமே வந்து அவங்களோட பிஹேவியர் சேஞ்சஸ் கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா?